கரிஸ் கிரேட் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரி ஸ்ட்ராம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2013 மாடல். இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னா இன்ஜினோட அப்நார்மல் நாய்ஸ் தான். அதுதான் இந்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்ட்ராம் 1 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நான் இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட பேனட்டில் திறந்து அந்த இன்ஜினோட கண்டிஷன் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அப்படி மெயின்டைன் பண்ணல அப்படின்னும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதோட கிளஸ்டரில் இருக்கிற சிக்னலை வச்சு நீங்கள் பார்த்து நீங்கள் வண்டி ஓட்டணும். டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது வண்டி ஸ்லோ பண்ணி இன்ஜினில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்து ஓட்டணும். இல்லை இன்ஜினோட ஆயில் லைட் எரியும் போதோ இல்லை SRS எந்த லைட் எரியும் போதோ அது என்ன பிரச்சனைன்னு ஒரு வாட்டி பார்த்து இதனால் ஓட்ட முடியுமா ஓட்ட முடியாதான்னு நீங்கள் பக்கத்தில் கேட்டு ஒரு மெக்கானிக்கை கேட்டு ஐடென்டிஃபிகேஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓட்டலாம். அப்படி இதெல்லாம் பார்க்காம ஓட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜினில் ஏதாவது கம்ப்ளைண்ட் வரும். இந்த இன்ஜினோட கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினில் பிஸ்டன் சீஸ் ஆயிருந்தது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினில் டக்குன்னு சவுண்ட் வருது. அது எதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ஓஸ் கட் ஆனவுடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தண்ணியும் உங்களுக்கு கூலண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஆகிடுச்சு. ட்ரை என்ஜின் எப்போ ஓடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்டன் வந்து ஓவர்ஹீட் ஆகி சீஸ் ஆகும். இந்த இன்ஜினோட கம்ப்ளைண்ட் அதுதான். இந்த 2.2 இன்ஜின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வரும். ஆனால் ட்ரை என்ஜினாக ஓடுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரொம்ப பெரிய ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்டன் சீக்கிரமாக சீஸ் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஜின் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்ஸிங் இல்லை. இன்ஜின் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஆடுது பாருங்கள். ஆனால் இன்ஜினில் அப்நார்மல் நாய்ஸ் வருது. இந்த நாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்டன் சீஸ் ஆகும்போது போர் வந்து ஓவல் ஆகும். இப்போ போர் ஓவல் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்டனோட ஷேக்கு இருக்கும். இந்த நாய்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கம்ப்ளைண்ட்டு. நான் இப்போ இன்ஜினை டவுன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த 2.2 இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மைனஸ் இருக்குது. இந்த மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்பு தான். இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் வந்து உள்ள ஸ்டோரேஜ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெயின் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டோரேஜ் ஆகும். அப்போ இன்ஜெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ஷார்ட் ஆகும். அதை உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி பேடு கொடுக்குறாங்க. ஆனால் இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இந்த இடத்துல தண்ணி வரும்போது உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இன்ஜெக்டர் ஷார்ட் ஆகும். அதனால் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்த மட்டும் நீங்கள் பார்த்துங்க. 2.2 சஃபாரி எந்த இன்ஜினாக இருந்தாலும் 2.2 இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் பார்த்துங்க. இந்த இடத்துல உள்ள தண்ணி வந்துச்சுனாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இன்ஜெக்டர் ஷார்ட் ஆகும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்டர் ஷார்ட் ஆகல. அப்படி இன்ஜெக்டர் ஷார்ட் ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்மோக் கண்டினியூவாக வரும். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக் கம்ப்ளைண்ட்டே இல்லை பாருங்க, ஸ்மோக் கம்ப்ளைண்ட்டே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்டன் சீஸ் ஆன கம்ப்ளைண்ட் தான். இந்த ஸ்ட்ராமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் எலக்ட்ரிக்கல் சர்க்யூட் எல்லாமே நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் அசம்பிள் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். ஏசியோட கம்ப்ரஸர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக செப்பரேட்டாக நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸோட ஹவுசிங்காக சைலன்சரோட பைப்பை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஜினோட டைமிங் பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினோட சர்வீஸ் பண்ணும்போது இந்த டைமிங் பெல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் சேஞ்ச் பண்ணுறேன். இந்த ஸ்ட்ராமோட இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா டர்போ எந்த ஒரு கம்ப்ளைண்ட் ஆனதுனால நான் டர்போ அசம்பிளோடு தான் நான் ரிமூவ் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2.2 இன்ஜினை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக டிஸ்மேண்ட்லிங் பண்ணிட்டேன். இதில் போரோட கண்டிஷன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்டன் ஓவர்ஹீட் ஆகும்போது உள்ள வர லைன் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பிஸ்டனை போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னும் ரீகம்ப்ரஷன் அதிகமாகும். ஏன்னா இதோட லைன் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் எல்லாமே வெளியே வரும். கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனாக உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகும். இந்த போரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக உங்களுக்கு ஓவலாக தேஞ்சிட்ருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிஸ்டனோட கண்டிஷன் காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் என்ஜின் எப்போவுமே ட்ரையாக தண்ணி அது கூலண்ட் இல்லாமல் ஓடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ஜின் வந்து ட்ரை என்ஜின். அந்த ட்ரை என்ஜினில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் வரும். பிஸ்டன் ஓவர் ஹீட் ஆகும்போது பிஸ்டன் வந்து உங்களுக்கு லாக் ஆகும். அதுக்கப்புறம் இன்ஜின் கூலிங் ஆனோன்னா ரிலீஸ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓவரில் ஆகும்போது தான் அந்த பிஸ்டனோட ஸ்லேப்பிங் நாய்ஸ் வரும். இதில் பாருங்கள் பிஸ்டன் எப்படி ஆகிட்டுருக்கு. இதுவும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்டன் சீஸ் ஆனதுனால தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்டர் வெளியே வரல. இப்போ இன்ஜெக்டர் வெளியே வராதனால வந்து பார்த்திங்கன்னா இன்ஜெக்டரை நான் ஹீட் பண்ணி தான் எடுக்கிறேன்.